இந்த ப்ராடக்ட் வந்து எலக்ட்ரிக்கல் கெட்டில். இந்த எலக்ட்ரிக்கல் கெட்டில் அன்பாக்சிங் பண்ணி எப்படி வேலை செய்யுதுன்னு பார்ப்போம். அமேசான்லேருந்து வாங்கினோம். 749 rupees ஆகுது இதோட விலை. பட்டர்ஃப்ளை கம்பெனியோடது. த்ரீ பின் இருக்குது. அரவுண்ட் 1 meter நல்ல ABS பிளாஸ்டிக்கில் தான் இதை வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. உள்ள நல்ல ஃபிங்கர் அண்ட் பேஸ் இல்லாத அளவுக்கு இதை மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நல்ல பில் குவாலிட்டியாக இருக்குது. ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல், அவ்வளோதான். இது வந்து வாரண்டிக்காக. இதோட அந்த பில்லு எடுத்து வச்சுக்கிட்டால் வாரண்டி வந்து நம்மளுக்கு அப்ளை ஆகும். இதுதான் பட்டர்ஃப்ளை கம்பெனியோடையது. இதை ஓப்பன் பண்ணுறது எப்படின்னா, இந்த லிட்டை ப்ரெஸ் பண்ணி ஓப்பன் பண்ணணும். இந்த லிட் வந்து இந்த இடத்துல லாக் ஆகுது. இதுக்கு உள்ள கம்ப்ளீட்டாக வந்து இது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல். இதனால் வந்து வாட்டர் யூஸ் பண்ணுறது வந்து சேஃபாக இருக்கும். இப்போது இந்த ப்ராடக்ட்டை யூஸ் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது வந்து லாக்கு இப்படி போட்டால் ஆன் ஆகும். இது ஆஃப்க்கு இது ரிட்டர்ன் ஆகிடும். ரிட்டர்ன் ஹீட் ஆனதுக்கப்புறம் இப்போ இதை யூஸ் பண்ணி பார்ப்போம். இப்போ நம்ம இந்த டெமோவை பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் தான் இதனுடைய யூஸ். இதை வைக்கும்போது இந்த ஹோல் இருக்குது இல்லைங்களா, அதில் வயர் கரெக்டாக வந்து செட் ஆகிற மாதிரி இது கொஞ்சம் அமைக்கணும். இது இந்த இடத்துல செட் ஆகிடும். இப்போது இதை ப்ளேஸ் பண்ண ஈஸியாக இருக்கும். வச்சுட்டு இதை வந்து 16 amps உடைய ப்ளக் பாயிண்டில் வைங்க. இல்லைன்னா உள்ள வயர் வந்து ரொம்ப குவாலிட்டி கம்மியாக இருக்கும். அதனால் ஷார்ட் ஆக சான்சஸ் இருக்குது. வயர் ஹீட் ஏறி கொழுந்து போக சான்சஸ் இருக்குது. அதனால் 16 amps மட்டும்தான் ப்ளக் பாயிண்ட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணணும். இப்போ இது ஆஃபில் இருக்குது. இதை நான் இன்சர்ட் பண்ணுறேன். இதை ஆன் பண்ணோன்னாக்கா இது ஸ்டார்ட் ஆகிடும். அதுக்கு முன்னாடி இதில் முதல்ல வந்து கொஞ்சம் நல்ல தண்ணியை உள்ளே விட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது மேக்கிங் பண்ணும்போது வந்து இதுக்குள்ளே ஸ்டீலில் வந்து ஹோல்ஸுங்க இதுங்கெல்லாம் க்ரியேட் பண்ணும்போது அதில் சில ஸ்டீல் துண்டுகள், பிளாஸ்டிக் துண்டுகள், இதில் மேக்கிங்கில் கவரில் இருக்கிற டஸ்ட்டுங்க இதுங்கெல்லாம் வந்து உள்ளே ஃபார்ம் ஆகிருக்கும். அதனால் நல்ல தண்ணியில் கொஞ்சம் வாஷ் பண்ணிக்கோங்க. எந்த இடத்துல வேணாலும் வாட்டர் டச் ஆகலாம், எந்த விதமான ப்ராப்ளம் கிடையாது. பாட்டம் சைடு மட்டும் படாமல் பார்த்துக்கோங்க. இதிலேருந்து இங்கே எலக்ட்ரிக்கல் சர்க்கியூட்ஸுங்க, அதனுடைய ராட்ஸுங்க அதுங்கெல்லாம் இந்த இடத்துல தான் இருக்கும். இந்த இடம் மட்டும் படாமல் பார்த்துக்கோங்க. அதனால் இப்போதைக்கு நான் இதை உள்ளே விட்டு ஷேக் பண்ணிக்கிறேன். நல்லா ஷேக் பண்ணி இதை க்ளீன் பண்ணிக்கிறேன், ரொட்டேட் பண்ணிக்கிறேன். தேவைப்பட்ட கையும் யூஸ் பண்ணிக்கலாம். இது ஆல்ரெடி க்ளீனாக தான் இருக்குது. நான் நல்லா செக் பண்ணி பார்த்துட்டேன். ஆனாலும் நீங்கள் இதை க்ளீன் பண்ணிக்கணுன்றதுக்காக தான் இதை ஒரு முறை நான் க்ளீன் பண்ணி காமிக்கிறேன். இதை க்ளீன் பண்ணிட்டோம். இதில் வந்து இப்போது வாட்டர் பிடிச்சிக்கிட்டு வந்து இதுக்குள்ளே வச்சு ஆன் பண்ண போகிறோம். இதில் மேக்ஸிமம் கெப்பாசிட்டி வந்து 4/3 பங்கு மட்டும் பிடிங்க. ஏன்னா மற்றது வந்து இதில் நீர் கொப்பளிச்சு இதில் மேலுக்கு வர அந்த கேப் வந்து தேவைப்படும். அதாவது 4/3 பங்குனா 3/4 சொல்லுவாங்க. அவ்வளவு இதில் வாட்டரை வந்து இந்த லெவலுக்கு மட்டும் இருக்கிற மாதிரி மெயின்டைன் பண்ணிங்கன்னா இதில் கொதிச்சு வர்ற வாட்டர் வந்து மெயின்டைன் பண்ணுறதுக்கு, இதுக்குள்ளே இன்னராக மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை எடுத்து கரெக்டாக அதனுடைய பிளேசிங்கில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஸ்விட்சை ஆன் பண்ணுங்க. இப்போது ஆன் ஆகிடுச்சு. இது ஆஃப் மோட், இது வந்து ஆன் மோட். இப்போது ஆன் பண்ணி வச்சுருக்கோம். லைட் ஆன் ஆகிடுச்சு. எவ்வளோ நேரம் கொதிக்குதுன்னு டைமை பார்ப்போம். சரியாக வந்து ஒரு நிமிஷத்துக்கெல்லாம் வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த சவுண்டு உங்களுக்கு கேட்கும்னு நினைக்கிறேன். இதிலேருந்து ஹீட்டிங் சவுண்டு வருது. கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை கொதிக்க வைக்கும்போது இதில் வயர் எதுவும் வந்து இதோட பாடிக்கு வந்து டச் ஆகாத சேஃபில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி எக்ஸஸாக இருந்தது, ப்ளக் பாயிண்ட் கிட்டவே இருந்ததுன்னா கொஞ்சம் கேப் டிஸ்டன்ஸில் வச்சுட்டு அதுக்கு ரப்பர் பேண்ட் போட்டுக்கோங்க. சேஃபானது தான் செக் பண்ணி பார்ப்போம். ஓகே, நான் இப்போ இதை ஸ்ட்ரெயிட்டாக டச் பண்ணுறேன். இந்த ஸ்டீலை எந்த விதமான எர்த்திங் இதுவும் கிடையாது. நல்லா ப்ராப்பராக இருக்குது. ஹீட் ஏறுது. இந்த கொதிக்கிற அந்த வைப்ரேஷனும் தெரியுது. ஒரு முறை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். சில லாகரில் வந்து இந்த புடி வந்து ஹீட் ஆகுது பட்டர்ஃப்ளைன்னு சொன்னாங்க. ஒருவேளை அதை அப்டேட் பண்ணாங்களா தெரியல.
எந்த விதமான ஹீட்டும் வந்து இதில் தெரியலை. ஹீட் இல்லை, நல்லா தான் இருக்குது. நல்லா ஆவி பறக்க வருது. இது ஒரு 3 நிமிஷம் கொதித்த கொதியிலே இவ்வளவு ஹீட் ஏறுது. நல்லா ஹீட் எனக்கு தெரிய வருது. இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, இந்த பீக்கிலேருந்து இந்த ஆவிங்க எக்ஸஸான ஆவிங்க அதிகமாக இருக்கிறதுங்க வந்துடுறதில் வந்து இது ப்ராப்பராக ஹீட் ஏர் வந்து யூஸ் ஆகுது. நான் வாட்டரை வந்து யூஸ் பண்ண போகிறது கிடையாது, அதை ஊற்றிட போகிறேன். அடுத்து மறுபடியும் ஒரு பேட்ச் வைக்க போகிறேன் கொஞ்ச நேரத்துலேயே. அதாவது ஹீட் வந்து இது தாங்குதா, வயருங்க ஹீட்டு ப்ரொடியூஸ் பண்ணுதான்னு செக் பண்ணி பார்க்குறது. இதனுடைய வயரை பார்க்குறேன். வயரு ஹீட்டரில் நல்ல குவாலிட்டியாக தான் இருக்குது வயரு. இந்த வின்டர் சீசனில் வந்து ஹாட் வாட்டர் வந்து ரொம்ப தேவைப்படுது. கேஸும் கரண்ட்டும் மாறி மாறி ஏறிக்கிட்டே வர்றதுனால சோலார் சிஸ்டம்ஸுங்க நிறைய யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த மாதிரி நேரத்தில் இது பயன்படுத்திக்க நல்ல யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். ஹீட் முடிஞ்சிடுச்சு, நல்லா கொதிநிலைக்கு வந்துடுச்சு.